கஸ்டமர் எல்லாம் வந்தா போதும். அக்கா எங்க கிட்ட விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க கொஞ்ச நேரம் அப்படியே போயிட்டு உட்காருங்க. திங்ஸ் மட்டும் எல்லாமே தந்துடுங்க, நாங்க சூப்பரா அரேஞ்ச் பண்ணி தரோம் பாருங்க. நீங்களே அசந்து போயிடுவீங்க. அக்கா இவ்வளவு திங்ஸ் வச்சிருக்கீங்க, இத வச்சு கஸ்டமர் வரலையா? இப்போ நாங்க அரேஞ்ச் பண்ணது எப்படி கஸ்டமர் வராம போறாங்கன்னு நாங்களும் பார்க்கறோம். இவ்வளவுதானா திங்ஸ்? அவ்வளவுதான் திங்ஸ் பாப்பா. என்னக்கா ஃபென்ட் எல்லாம் சிம்பிளா இருக்கு, இதை ஏதாவது டிசைன் பண்ணணும். என்கிட்ட நிறைய ஸ்டிக்கர் இருக்கு பாருங்க. சோட்டா பீம், மோட்டு பட்லு ஸ்டிக்கர் எடுத்து இங்க ஒட்டிடலாம். எல்லா குழந்தைங்களுக்குமே மோட்டு பட்லு ரொம்ப பிடிக்கும். பிடிக்காதவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப பாருங்க ஃபென்ட் சூப்பரா ஆயிடுச்சுல. மோட்டு பட்லு ஒரு ஆக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கு. அக்கா இது உங்களுக்கு ஓகேவா? பாருங்க லட்சுமி சூப்பரா இருக்கு. அந்த ஃபுட் ஸ்டிக்கரையும் அங்க ஒட்டிடு. சூப்பரா ஆயிடுச்சு. இப்ப இந்த ஃபென்ட் அக்கா எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். உங்களுக்கு பிடிச்சதுக்கா சொல்லுங்க, வேற ஏதாவது அரேஞ்ச் பண்ணனா கூட மாத்தி பண்ணிக்கலாம். இல்ல பாப்பா, சூப்பரா பண்ணிருக்கு. இந்த இடம் பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கு. எனக்கு கூட இப்படிலாம் பண்ண தெரியாது. அக்கா நான் என்ன எங்க வச்சிருக்க சொல்லுங்க. பாத்தம்ல அந்த சைடு இருக்கு. ஒரு ஃபுல்லா பிஸ்கட், ஒரு ஃபுல்லா சாக்லேட், மார்ஷ்மெலோ அதெல்லாம் வச்சிருக்கீங்க. சைடுல பாருங்க குச்சி மிட்டாய், பாப்கார்ன் அண்ட் பிஸ்கட். உங்களுக்கு ஓகேவாக்கா? ஓகே பாப்பா, சூப்பரா அரேஞ்ச்லாம் பண்ணிருக்கீங்க. பிஸ்கெட் எல்லாம் மேலே வச்சிருக்கீங்க. இந்த சைடு ஹெல்த்தியான ஃபுட். வெரி வெரி தேங்க்யூ பாப்பா. எல்லாருக்குமே தேங்க்யூ. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ணீங்க. நான் நீங்களாம் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நானும் தான் ஹெல்ப் பண்ணேன். தேங்க்யூ பாப்பா. பசங்களா எல்லாருமே வெயிட் பண்ணுங்க. நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்கல்ல, உங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும். அந்த சைடு உங்களுக்காக ஒன்று வாங்கி வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு போங்க. நான் உங்களுக்கு gift தரேன். அக்கா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லக்கா. ஹெல்ப் தானே பண்ணோம். எதனா பண்ணாதான் நாங்கள் ஹெல்ப் பண்ணணுமா என்ன உங்களுக்கு? எங்களுக்கு எந்த கிஃப்ட்டுமே வேணாக்கா. நீங்கள் உங்களோட சேல்ஸ் ஆரம்பிங்க, நாங்கள் கிளம்புறோம். ப்ளீஸ் பாப்பா, வாங்கிட்டு போங்க. சரிங்கக்கா, நீங்கள் சொன்னா கேட்கவா போறீங்க? தாங்க, அது என்ன கிஃப்ட்? எங்கக்கா கிஃப்ட் வச்சிருக்கீங்க? அத்தோமா, சைடு ஆங்கிள்ல மாட்டி வச்சிருக்கீங்க பாருங்க. எதுக்கா இந்த லாலிபாப்பா? லாலிபாப் இல்லம்மா, லைட் பொம்மை போட்டிருக்கு பாத்தியா, அத்தை எடு. ஓகேக்கா, தோ எடுத்து தரேன். இதாங்கக்கா நீங்க கேட்டது. இது என்னது? லயன் பொம்மைலாம் போட்டிருக்கு. உள்ள என்ன இருக்கு? அது என்னன்னம்மா, நீங்க ஓபன் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடும் போதே லயன் கத்துற மாதிரி சவுண்டு கேட்கும். என்னதுக்கா லயன் கத்துற மாதிரி சவுண்டு கேட்குமா? இதை நாங்கள் சாப்பிட்டே பார்க்கணும். பாய்க்கா, நாங்கள் கிளம்புறோம். இந்த சாக்லேட்டு லயன் சவுண்டு கேட்குமா, லைட் எரியுமா என்னன்னு பார்க்கலாம். என்ன இது புதுசாக கடை தந்துருக்காங்க, போயிட்டு பார்க்கலாம். என்னம்மா கடை இது? எனக்கு இந்த சாக்லேட்டா? இது சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது. இது சாக்லேட் கூட கிடையாது. என்னது இது? தேங்காய் பிஸ்கெட்டுக்கா. தேங்காய் பிஸ்கெட்டா? சாப்பிட்டே பல வருஷம் ஆகுதே. இதை தாமா சாப்பிட்டு பார்ப்போம். எனக்கு இந்த பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும். அக்கா எடுத்து சாப்பிட்டு பாருங்க. ஓகேம்மா, எடுத்து சாப்பிட்றேன். இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசை தான். எங்கே கிடைக்குது இந்த பிஸ்கெட்டை? தான் ஒரு பீஸை சாப்பிட்டு பார்ப்போம். எவ்வளோ பெரிய பிஸ்கெட்டு, சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கே, வாசனையே நல்லா தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சூப்பர்மா, செம்மையாக இருக்குது. எனக்கு இந்த ஒரு பேக்கெட்டை தான். பாரு, நான் இதே காலி பண்ணிட்டேன் ஃபுல்லாக. வீக்கெண்டு நான் வந்து இந்த பிஸ்கெட்டை வாங்கிப்பேன். ஓகேவா? ஸ்டாக் அப்படியே வச்சுக்கோமா. இந்த சாக்லேட்டை எடு, என் பொண்ணுக்கு வாங்கிட்டு போவோம். ஓகேக்கா, எடுத்துக்கோங்க சாக்லேட்டு. வேற சாக்லேட் கூட இருக்கு பாருங்க. இது வேணுமா பாருங்க, மார்ஷ்மெலோ கூட இருக்கு. செம டேஸ்டா இருக்கும். உங்க குழந்தைக்கு வாங்கிட்டு போங்கக்கா. என்னது இது, மார்ஷ்மெலோவா? எங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இவ்வளோ சாஃப்டாக இருக்கே. நான் இப்போதாம்மா இந்த சாக்லேட்டை பார்க்குறேன். எடு, கொஞ்சம் சாப்பிட்லாம். ஒரு பீஸ் தாம்மா. ஓகேக்கா, அங்கே எடுத்துக்கோங்க. என்ன இவ்வளோ சாஃப்டாக இருக்கே, செம்மையாக இருக்குமா இந்த மார்ஷ்மெலோ. ஒரு பாக்கெட் தந்துடு. மார்ஷ்மெலோ சாக்லேட் எல்லாம் கேட்டிருக்கேன், இதுவும் தந்துடு. இதெல்லாம் உடம்புக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பரவாயில்லையே, கலக்கா உண்டை, எள்ளு உண்டை எல்லாமே வச்சிருக்க. பிஸ்கெட் எல்லாம் ஒரு பாக்கெட் தாம்மா. மில்க் பிஸ்கெட்டு அதெல்லாம் தந்துடு. பாப்கார்ன்லாம் இருக்காம்மா, ஒரு பாக்கெட்டு தான். இந்த கேண்டி ஒன்று தந்துடுமா. பரவாயில்லையே, இந்த கடையில் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இனிமேட்டு இங்கே வந்து வாங்கிக்கலாம். அதெல்லாமா வந்து
அக்கா கடை எப்பவுமே ஓப்பன்ல தான் இருக்கும். எல்லாமே பில் போட்டுட்டாக்கா. போதுமா, எல்லாமே பில் போட்டுடு, நான் கிளம்புறேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த அக்கா கொடுத்த gift ஓபன் பண்ணி பார்க்கலாம். இது பார்க்கணும்னு எனக்கு ஆர்வமா இருக்கு. லைட் எரியும்னு சொல்றாங்க. சாக்லேட்ல போயிட்டா எப்படி அது? சிசர் எடுத்து கட் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமே. லைட் எரியுது, உண்மையா பொய்யான்னு தெரியும். என்ன வரவே மாட்டுது. கவரை நல்லா ஓபன் பண்ணிடலாம். இப்போ வந்துடுச்சு. உள்ள என்ன ரெட் கலர்ல இருக்கு? ஓ, மிக்கி மவுஸ் மாதிரியே இல்ல. இதாங்க யார் யாருக்கு வேணுமோ எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிடலாம். இத கண்மணி நீ கொஞ்சம், இத ரோஸ் நீ கொஞ்சம், லட்சுமி நீயே எடுத்துக்கவே. சாப்பிடும்போது டைகர் கத்துது பாத்தீங்களா? அந்த அக்கா சொன்னது உண்மைதான்ப்பா. டைகர் கத்துது பாருங்க. ஆமா பாருங்களேன், இது கீழே ஏதோ ரெட் கலர்ல லிக்விட் மாதிரி இருக்கு. எப்படி பண்ணா லைட் எரியும் தெரியல. அந்த கவருக்கு பின்னாடி கொடுத்திருக்காங்க. சாக்லேட் ஃபுல்லா காலி பண்ணாதான் லைட் எரியுமா? வாங்க எல்லாரும் ஆளுக்கு ஷேர் பண்ணி காலி பண்ணியாச்சு. இப்போ எப்படி இதை பண்ணா லைட் எரியும் தெரியல. இதை உடைக்க சொல்லியிருக்காங்க. வாங்க இது நடுவுல நம்ம உடைச்சு பார்க்கலாமா? ஏய் பாருங்களே, லைட் எரியுது. ரெட் கலர்ல இருந்தது இப்போ ப்ளூ கலர்ல மாறிடுச்சு. சூப்பர். இன்னும் நல்லா உடைச்சு பார்ப்போம். அப்பதான் செமையா லைட் எரியும் போல. அப்புறமா ஷேக்கும் பண்ண சொல்லியிருக்காங்க. உடைச்சிட்டு அப்புறம் ஷேக் பண்ணி பார்க்கணுமா? சூப்பரா இருக்குப்பா இந்த சாக்லேட். நான் இப்பதான் இந்த மாதிரி சாக்லேட் பார்க்கறேனே. இருங்க நல்லா ஷேக் பண்ணி பார்ப்போம். ஷேக் பண்ண உடனே இன்னும் நல்லா லைட் எரியுது. சூப்பர். லக்ஷ்மி, நல்லா ஷேக் பண்ணி பாரு. ஓகே கண்மணி, நல்லா ஷேக் பண்ணியாச்சு. இப்போ செம்மையா லைட் எரியுது. நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.